கொஞ்சம் தேர் நமக்கா இன்னும் கிட்ட வந்தாச்சு. ஒரு சத்தம் கூட போமா. வாசமான முறை நீங்கள் மாறிக்கோமுக்கா. எல்லாரும் வாங்கமுக்கா. அப்பா யூ காசு. மெதுவாக பார்த்து போமா. சீக்கிரம் இறக்கணும். அப்படியே பொண்ணு இறக்குமுக்கா. அப்படி மெதுவா. என்னது பால் நல்லா சுட்டு வருது. அப்படியா? சாவி வருங்க, வாய் வருங்க. அம்மா தான் சாத்தியான வைத்தா பூண்டு மாதிரி ஆக்கி வை. நல்ல சுத்தமாக கழுவணுமுக்கா. அழகாக கிழிச்சு எடுத்துக்கணுமுக்கா. செப்பல் அழகாக கழிச்சு எடுத்துக்கணுமுக்கா. காய்ச்சி எல்லாம் இதில் இருக்காமுக்கா. இல்லை கொழுப்பு கச்சா மலைக்கு மேகம் இடிச்சிட்டு வரமுக்கா. டக்குன்னு வேலையை முடிக்கணும். இனி வெட்ட பிடிச்சி வந்தாமுக்கா. நெஞ்செலும்ப அழகாக கூறுபடுமுக்கா. கச்சமெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சோமுக்கா. சீக்கிரம் வேலையை முடிக்கணும்.
அல்ப கூட தோற்றுவோமுக்கா. கறியை பார்க்கும்போது அப்படியே அழகாக இருக்கும். வரும். சரி. மழை நல்ல செழிப்பு வச்சு கடவுளே. வறுத்து மசாலா எல்லாத்தையும் வறுத்து எடுக்கணுமுக்கா. பாட்டு போவோம் பாட்டு. இதான் முக்கியமான ஐட்டமுக்கா. இவன் தான் ருசியை தூக்குவான். அழகா மஞ்சள்லேருந்து ஆரம்பிச்சிடுமுக்கா. மசாலா வறுத்து இடிக்கனாலே தனி வாசமுக்கா. கறியில் சேர்ந்ததோட ருசி எங்கேயோ கொண்டு போயிடுவான். ரொம்ப பட்டுமா இடிக்க முடியாதுமுக்கா. கொஞ்சம் சரச்சரன்னு தான் நல்லாயிருக்கும். கறியை நல்லா அழகாக கழுவி எடுத்துக்கணுமுக்கா. கொஞ்சம் அரசுமுக்கா. கொஞ்சம் நல்ல விஜயம் இருப்பான். மஞ்சள் போட்டு ஒரு வரைச்சிக்கணுமுக்கா. கொஞ்சம் நேரம் நல்லா ஊற்றமுக்கா. பண்ணி கறியே நெய்யாக தான் இருப்போமுக்கா. முதல்ல கொஞ்சம் காணும் எண்ணெய் சேர்த்து கொடுமுக்கா. நயமான நல்ல எண்ணமுக்கா. பச்சை மிளகா உள்ளே அரிக்கணுமுக்கா. நறுக்குன்னு வெங்காயமுக்கா.
பக்குவத்தில் இஞ்சி பூண்டு இறக்கணுமுக்கா. தக்காளி அப்படியே இறக்கணுமுக்கா. சேத்துமான் கறி அப்படியே இறக்கணுமுக்கா. மசாலா இறக்கும்க்கா. கறி வேக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும்க்கா. போட்டு கறியை நல்லா வேக வைக்கணும்க்கா. கரைச்சி வச்சு புளி தண்ணி அப்படியே உள்ளே இறங்கும்க்கா. கருவேப்பிலை அப்படியே இறக்கும்க்கா. பயங்கரமாக ரெடி ஆகிட்டோம்க்கா. இன்னும் மல்லியிலையை போட்டு இறக்க வேண்டாம். அப்படியே மல்லியிலை இறங்குவோம்க்கா. நல்லா சாப்பிடுங்க. சாப்பிடுங்கக்கா. சரி தாத்தா. சரியான வார்கறி மாட்டோம்க்கா. நல்லா இடம் பண்ணி கழிக்கணுன்னே பள்ளிக்கு நல்ல பதமாக இருக்கமுக்கா. பஞ்சு மாதிரி பல்லு இருக்குல்ல வருஷமாக நொறுக்குமுக்கா. பஞ்சு மாதிரி இருக்கான். கடைசியாக புளி ஊற்றுனால நாக்க சோறு சோறு இருக்காமுக்கா.
ம் கொண்டாங்க. ம் பல்லெல்லாம் பானை போகிறதா நல்லா கொடுத்து வச்சுக்கணுமுக்கா. மசாலா வறுத்து இடித்து போட்டனால ருசியாக தனியாக தான் இருக்குமுக்கா. மசாலாவும் சாப்பிடுவோம் கறி சாப்பிடுவான்னு இருக்குமுக்கா. அவ்வளோ ருசி. சாட்டுமான்னா சாட்டுமான் தம்முக்கா கறி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கக்கா.